Hey everyone, இன்னைக்கு நம்ம சேனல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போறோம். இது ஆஃபீஸ் கோயிங் ஹஸ்பண்ட்ஸ், ஸ்கூல் போற கிட்ஸ்க்கு எல்லாம் இது வந்து நீங்க பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி, 5 மினிட்ஸ்ல பண்ணிடலாம். பாயில்ட் ரைஸ் மட்டும் இருந்தால் போதும். முதல்ல நீங்க ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க 2 டேபிள் ஸ்பூன். அதில் கார்லிக் சாப் பண்ண ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் பீன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் கேரட், ப்ராக்கலி, கேப்சிகம் என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ண உடனே வெஜிஸ் சைட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற ஆயிலில் 1 எக் வந்து உடச்சி ஊற்றியாச்சு. அதில் சால்ட் போட்டுட்டு நல்லா இதை ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கோங்க. எக் வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெஜ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா இதில் நான் வந்து 1 கப் பாஸ்மதி ரைஸ் பாயில் பண்ணேன். பாஸ்மதி ரைஸ் பாயில் பண்ணும்போதே அதுலேயே நான் கார்னும் போட்டுட்டு பாயில் பண்ணியாச்சு. அந்த டேஸ்ட்டும் நல்லா வரும், நம்மளுக்கு வரைக்கும் சீக்கிரமாக ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அதில் நான் சோயா சாஸ் 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டிருக்கிறேன். ஒயிட் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனா நீங்கள் பிளாக் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஹே எவ்ரிவன், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தவா புலாவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் பாஸ்மதி ரைஸை ஒரு ஸ்டார் அனைஸ் போட்டு பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் கீ, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ண 1 ஆனியனை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு அதை ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். அதோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா சாப் பண்ண டொமேட்டோஸ், கேரட், அப்புறம் கேப்சிகம் அதை ஆட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் கொஞ்சம் மிளகாய் தூள், அப்புறம் அதில் கொரியண்டர் பவுடர், உப்பு, கரம் மசாலா, பிரியாணி மசாலா ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு பாயில் பண்ண ஒரு பொட்டேட்டோ பீஸ் பட்டாணி அது வந்து பாயில் பண்ணி ரெண்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். பட்டாணி இல்லைன்னா ஃப்ரோசன் பட்டாணி எடுத்துக்கோங்க. பட்டாணி சீசன்லேயே நான் வந்து 2-3 கிலோ உரித்து ஃப்ரீசரில் வச்சுடுவேன். அது 6 மந்த்ஸ் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதில் கொத்தமல்லி புதினா கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது பார்த்துட்டு அதை சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான்.